ஆஃப் ஜாய் ஊழியங்கள் வழங்கும் தேவ சத்தம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளிலும் உங்களோடு கூட தேவ செய்தியை பகிர்ந்து கொள்வதிலே கர்த்தர் எனக்கு பாராட்டின மிக பெரிய கிருபைக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் கூட ஆவியானவரோடு கூட நான் ஜெபித்து கொண்டிருந்த பொழுது ஆவியானவர் அவருடைய பாரத்தை என்னுடைய இருதயத்திலே வைத்தார். இந்த நாட்கள் சபைகள் எப்படி போய்கொண்டு இருக்கிறது, சபையின் உபதேசங்கள் எப்படி போய்கொண்டு இருக்கிறது, ஆனால் கர்த்தருடைய இருதயத்தின் பாரம் என்ன, ஆண்டவர் சிலுவை சுமந்ததான நோக்கம் என்ன, ஆண்டவர் சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை கொடுத்ததான மகா பிரதானமான நோக்கம் என்ன, அதை இன்றைக்கு சபைகள் மறந்து போயிருக்கிறது. கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு காரியம் நமக்காக அல்ல, பிறனுக்கானவைகளை நாம் நோக்க வேண்டும். இயேசுவை பின்பற்றுகிற தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? இயேசு தனக்கானவை அவர் ஒரு நாளும் பார்க்கவே இல்லை, ஒரு நாளும் தனக்காக என்று அவர் வாழவே இல்லை. நமக்காக வாழ்ந்தார், நமக்காக ஒவ்வொன்றையும் நமக்காகவே செய்தார். நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்காகவே அவர் ஞானஸ்தானத்திலிருந்து ஒவ்வொரு படியும் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று நமக்கு காட்டிவிட்டு கடந்து சென்றார். அவருடைய ஜெப வாழ்க்கையாகட்டும், அவருடைய நடத்துதல் ஆகட்டும், அவருடைய பரிசுத்தமாகட்டும், எல்லாவற்றையும் ஆண்டவர் நமக்கு முன்பாக காட்டி கொடுத்து நடந்தார். எப்படி பிசாசை ஜெயிக்க வேண்டும், எப்படி பாவத்தை ஜெயிக்க வேண்டும், ஒவ்வொன்றையும் ஆண்டவர் நமக்கு முன்மாதிரியாக வைத்துவிட்டு அடிச்சுவடிகளை வைத்துவிட்டு கடந்து போயிருக்கிறார். அதனால்தான் அதை பின்பற்றின பவுல் சொல்லுகிறார், நீங்கள் என்னை பின்பற்றுங்கள். இன்றைக்கு யார் சொல்ல முடியும்? அப்படி இன்றைக்கு யார் சொல்ல முடியும்? ஒரு சிலரை தவிர யார் சொல்ல முடியும்? என்னை பின்பற்றுங்கள், நான் இயேசுவை பின்பற்றதனை போல நீங்க என்னை பின்பற்றுங்கள். அருமையான தேவ சமூகத்தில் கடந்து போன தாமஸ் ஐயா அவருடைய மகன் ஒரு சாட்சி சொன்னார். நான் அப்பாவோடு சில காரியங்களை குறித்து நான் தர்க்கித்து கொண்டிருந்தேன், அப்பாவோடு பேசிக்கொண்டே இருந்தேன், எங்களுக்குள்ள சம்பாஷணை கான்வர்சேஷன் ஓடிக்கொண்டே இருந்தது. ஆனால் திடீரென்று அப்பா எழுந்தார், நின்றார். காப்ரியேல், நீ என்ன பார்க்கிறல்ல, என்னை பார், எதையும் பார்க்காத, என்ன பார், நான் எப்படி இருக்கிறேன், என்னை பின்பற்று. ஹல்லேலூயா. அவர் சொல்றாரு, நான் என் மகனுக்கு இதை சொல்ல முடியுமா? அப்படி நான் என் மகனுக்கு நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அந்த காட்சியை பார்த்த பொழுது நான் கண்ணீர் விட்டு ஆண்டவரிடத்தில் அழுதேன். நான் இதை சொல்ல முடியுமா? ஜனங்களை பார்த்து சொல்ல முடியுமா? என் குடும்பத்தை பார்த்து நான் சொல்ல முடியுமா? என் பிள்ளைகளை பார்த்து நான் சொல்ல முடியுமா? நான் இயேசுவை பின்பற்றினதை போல நீங்களும் இயேசுவை பின்பற்றுங்கள் என்று இந்த நாட்களில் ஆண்டவரிடத்திலே கதறுகிறேன். அப்படி நானும் சொல்ல வேண்டும் ஆண்டவரே. என் பிள்ளைகளை பார்த்து, என் குடும்பத்தை பார்த்து, ஜனங்களை பார்த்து என்னை பின்பற்றுங்கள் என்று சொல்ல வேண்டும் ஆண்டவரே. அப்படி நீர் என்னை உருவாக்கும் என்று கரங்களிலே அர்ப்பணிக்கிறேன். அதனால் தான் தைரியமாக என்று உங்கள் மத்தியிலே ஆவியானவருடைய ஏக்கத்தை, நெருக்கத்தை, ஆவியானவருடைய தாகத்தை இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக வைக்கும்படி ஆவியானவர் இன்றைக்கு என்னை கொண்டு வந்து பலப்படுத்தி நிறுத்தி இருக்கிறார். இயேசுவை பின்பற்ற வேண்டும், அவருடைய அடிச்சுவடுகளை நாம் பின்பற்ற வேண்டும். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள், இயேசுவின் ரத்தம் இல்லைங்க அவங்களுக்கெல்லாம், இயேசு கூட இல்லைங்க. ஏதோ ஒரு சிலர் மேல் ஆவியானவர் வந்து இருப்பார், தங்குவார், போய்விடுவார். ஆனால் அவர்கள், தானியேலை பாருங்க, சிங்க கபில தூக்கி போட்டால் தேவனுக்காக நின்றான். சிங்கங்களின் வாயை கர்த்தர் கட்டி போட்டார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அக்கினி சூளை 7 மடங்கு அக்கினி சூளையில உலாவினார்களாம். பாருங்க, ஏதேன் தோட்டத்துல தேவன் ஆதாம் ஏவாள் கூட உலாவினதை போல ஒரு அக்னியின் நடுவில் உலாவினார்களாம். எத்தனை ஆயிரம் ஏர் கண்டிஷனை ஆண்டவர் உள்ளே வைத்தாரோ தெரியாது. நான் யோசிக்கிறேன், செங்கடலை பிளக்கும் பொழுது ஆண்டவர் 2 பக்கம் ஃப்ரீசர் ஆக்கிட்டார் தண்ணியை. பாருங்க, அங்க வேதம் சொல்லுகிறது, தரை வெட்டாந்தரையா இருந்தது. ஒரே இரவில் சமுத்திரம் 2ஆய் பிளந்து மதில் போல நிக்குது. என்ன நடந்திருக்கும்? அவ்வளோத்தையும் ஆண்டவர் ஃப்ரீசர் ஆக்கிட்டார். தரை காஞ்சு போச்சு. ஒரே ராத்திரியில் அடிச்ச காத்துல தரை காஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட 20 லட்சம் ஜனங்கள் அங்கு கடந்து போறாங்க. 2 பக்கமும் தண்ணி ஃப்ரீசர் ஆகிருக்குது. யாரால செய்ய முடியும்? எந்த விஞ்ஞானியால செய்ய முடியும்? ஆண்டவர் செய்தார், நேசர் செய்தார், கடக்க பண்ணினார். இந்த இடத்தை கடந்து போனாங்க. அதை போலதான் தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அந்த அக்னியில உலாவும் போது உள்ளுக்குள்ள ஒரு பெரிய ஃப்ரீசர் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு.
அவங்க உலாவுனாங்களாம். அவங்க முடி கூட அந்த அக்கினி மனம் வீசவில்லையாம். பாருங்க, பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்க. வேதம் சொல்லுகிறது நம்மை அல்லாமல் அவர்கள் பூரணப்பட முடியாது. எபிரேயர் 11வது அதிகாரம் கடைசி வசனம் சொல்லுகிறது, பழைய ஏற்பாட்டில் வாழ்ந்த ஜனங்கள் யாரா இருந்தாலும் நம்மை அல்லாமல் அவர்கள் பரிபூரணமாக முடியாது. ஏன்? அவங்களுக்குள்ள இயேசுவின் ரத்தம் இல்லை, அவங்களுக்குள்ள இயேசு வரல, ஆவியானவர் இல்லை. ஆனா இன்னைக்கு தேவன் உங்களை தெரிந்து கொண்டது எதற்காக? இந்த பூமியிலே பாவியாய் வாழ்ந்து கொண்டிருந்த உங்க வாழ்க்கை கொஞ்சம் திரும்பி பாரு. எங்க இருந்தீங்க? எப்படி இருந்தீங்க? ஆண்டவர் உங்களை எப்படி தூக்கி எடுத்தார்? ஆனா இன்னைக்கு நீங்க எதுக்காக வாழ்றீங்க? யாருக்காக பின்பற்றுறீங்க? யாரை பின்பற்றுறீங்க? இன்னைக்கு ஒரு கூட்டம் சினிமா துறை மாறி போயிருச்சு. யாரை பின்பற்றுறீங்க? இயேசுவை பின்பற்றுறீங்களா? யாரை பின்பற்றுறீங்க? அருமையான தேவ ஜனங்களே, இன்றைக்கு நாம் மனம் திரும்புவோம். இது என்னுடைய சத்தம் அல்ல, நான் சொல்லுகிறேன். கர்த்தர் கல்லை கொண்டும் பேசுவார், கழுதை கொண்டும் பேசுவார். இன்னைக்கு அவருக்கு ஒரு கழுதையாக நான் இங்கு நின்று கொண்டு இருக்கிறேன். அவருடைய இருதயத்தின் ஏக்கத்தை சொல்லும்படியாக நானும் அதை வாஞ்சிக்கிறேன். நானும் அதற்கு என்னை அர்ப்பணிக்கிறேன். தேவனுக்காக வாழ்வதற்கு எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்திருக்கிறார். இந்த வாழ்க்கையை நான் தொலைத்து விடக்கூடாது என்று நான் அவ்வளவு பத்திரமாக தேவ சமூகத்தில் என்னை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரை இனி வாழ்கிற நாளெல்லாம் என் ஆவி, ஆத்மா, சரீரம், ஜீவன் உமக்காக ஆண்டவரே, தைரியமாக என்னால் சொல்ல முடியும். நான் ஆண்டவருக்காக என்னை அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். கர்த்தருடைய ஜனமே, ஆண்டவருக்கு நேராக திரும்புவோம், கர்த்தருக்கு நேராக திரும்புவோம். அவர் சித்தம் செய்ய தத்தம் செய்வோம். நம்மை அர்ப்பணிப்போம். கெட்டு போக மாட்டோங்க, கெட்டு போக மாட்டோம், வெட்கப்பட்டு போக மாட்டோம், ஒன்றை நம்ம இழந்து போக மாட்டோம். சிலுவையில் அவர் இழந்ததை விட நீங்க எதையும் இழக்கலைங்க. நான் 10 லட்சம் ரூபாய் சம்பளத்தை விட்டு வந்தா என் நேசருடைய சிலுவைக்கு முன்பாக அது குப்பை, அது குப்பை. அவர் செய்த தியாகத்தை விட எதையும் பெரிய தியாகம் நம்மளால செஞ்சிட முடியாது. நீங்க எதை செஞ்சாலும் 100 திருப்பி கொடுத்து விடுவார். ஆண்டவரை முழு இருதயத்தோடு கூட, முழு ஆத்துமாவோடு கூட, முழு பலத்தோடு கூட அவரை நேசிக்க வேண்டும், அவரை பின்பற்ற வேண்டும், அவருக்காக வாழ வேண்டும். தேவ ஜனங்களே, இன்றைக்கு நம்மை வெளிப்படுத்தி ஆண்டவருடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். பாருங்க, பழைய ஏற்பாட்டு ஒரு பரிசுத்தவான் வாழ்ந்ததை பாருங்க. எபிரேயர் 11வது அதிகாரம் 24வது வசனம், விசுவாசத்தினாலே மோசே பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தின் மகன் எனப்படுவதை வெறுத்து, அடுத்த வசனம் 25, 11, 25, அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோடு துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டான். இன்றைக்கு நம்ம என்ன செய்யறோம்? எங்கேயோ தேசம் பத்தி எரியுது, எங்கேயோ அடி வாங்குறாங்க, எங்கேயோ நொறுக்கப்படுறாங்க, யாரோ சாவுறாங்க, குழந்தைங்களெல்லாம் கையை தூக்கி கதறுதுங்க. தேவஜனமே, சிறு பிள்ளைகளெல்லாம் கையை தூக்கி கதறுகிறது தேவனை நோக்கி. தமிழ்நாட்டுக்கு வருவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? பக்கத்தில் இருக்கிற மணிப்பூர் பற்றி எரிகிறது. நம் தமிழ்நாட்டு வருவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? மனம் திரும்புவோமா? மனம் திரும்புவோமா? பாருங்க, மோசே ராஜாவின் வீட்டிலே வளர்ந்தவன், ஒரு எபிரேய பிள்ளை. ஆண்டவர் அவனை பொத்தி பாதுகாத்து அங்கு பார்வோனின் அரண்மனைக்குள்ளே கொண்டு போய் வளர்க்கிறார். இந்த மோசே தான் இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வர வேண்டும். தேவன் அவனை பாதுகாக்கிறார். அரண்மனைக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவன் தாயினால் விசுவாசம் ஊட்டப்படுகிறது. அவன் விசுவாசத்தில் இப்பொழுது பெரியவன் ஆகிறான். அவன் பாருங்க, விசுவாசத்தினாலே மோசே பெரியவனான போது, விசுவாசத்தினாலே இப்ப அவன் பெரியவன் ஆகிறான். கொஞ்சம் கொஞ்சமா அந்த விசுவாசம் அவனுக்குள்ளே வளர்ந்து கொண்டே வருகிறது. ஒரு நாளிலே அந்த விசுவாசம் நிறைவான பொழுது அவன் பார்த்தான், இனி நான் பார்வோன் குமாரத்தி என்று சொல்லப்படுவதை வெறுக்கிறேன், இந்த ராஜ வாழ்க்கையை நான் வெறுக்கிறேன், இந்த பட்டம் பரம் எல்லாத்தையும் நான் வெறுக்கிறேன், சகல கலைகளையும் நான் வெறுக்கிறேன், எகிப்தின் சகல காரியங்களையும் நான் வெறுக்கிறேன். எல்லாவற்றையும் வெறுத்துட்டாங்க, எல்லாவற்றையும் விட்டுட்டான். அவன் கற்றுக்கொண்ட கலைகளை எல்லாம் மறந்து போனான்.
ஆடுகளுக்கு பின்னாடி போய் அளந்துச்சுக்கான். தேவ ஜனங்களோடு கூட பாடு அனுபவிப்பதை தெரிந்து கொண்டா. இன்னைக்கு இந்த போதனை இல்லைங்க. தேவ ஜனங்களோடு கூட பாடு அனுபவிக்க நீ ஆயத்தமா என்கிற கேட்கிறார் ஆவியானவர். தேவ ஜனங்களோடு கூட பாடு அனுபவிக்க நீங்கள் ஆயத்தமா இருக்கிறீர்களா? பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்க அவர் பாருங்க, பாடுகளை அனுபவிக்க தன்னை தானே வெறுத்து மோசே பார்வோனின் குமாரத்தின் சொல்லப்படுகிறதை வெறுத்து, உலகத்தின் ஆசைகளை வெறுத்து, உலகத்தின் இச்சைகளை வெறுத்து, அவன் ஒரு ராஜா, எவ்வளவு பரிவாரங்கள் இருக்கும், எவ்வளவு பட்டங்கள் இருக்கும், எல்லாவற்றையும் வெறுத்துட்டான், தூக்கி உதறிட்டான். இன்னைக்கு இயேசு வந்துட்டார்னா உனக்கு எல்லாம் வந்துரும் சொல்றாங்க. வெறுக்கணும், வேண்டாம், என் தேவனுக்கு கர்த்தர் கொடுக்கட்டும், கோடிக்கடியாய் கொடுக்கட்டும், வேண்டான்னு சொல்ல. தேவராஜ்யத்தை கட்டுங்கள், தேவராஜ்யத்தை கொடுங்க. உங்களுக்கு வச்சுக்கிறதுக்காக, தலைமுறைக்கு சேர்த்து வைக்கிறதுக்காக கர்த்தர் உங்களை கரத்திலே கொடுக்கல. உங்களை நம்பி தேவ ராஜ்யத்தை நீ கட்டுவா, அநேக ஆயிரம் ஆத்துமாக்களை நீ ஆதரிப்பா என்று சொல்லிதான் தேவன் உங்கள் கரங்களிலே கொடுத்திருக்கிறார். திருடன் வந்து திருடி கொண்டு போய் விடுவான், சடுதியில எல்லாம் ஓடி ஓய்விடும். ஒரு சுனாமி வந்தா போதும், அடிச்சு காலி பண்ணிட்டு போயிடும். எல்லாவற்றையும் தேவ ராஜ்யத்திற்கென்று கொடுப்போம். நம்மையும் நமக்கு உண்டான எல்லாவற்றையும் அவருக்கென்று அர்ப்பணிக்கும். நானும் என் குடும்பமோ என்றால் இயேசுவுக்கே, அவருடைய சுவிசேஷத்திற்கே என்று நம்மை நாமே ஒப்பு கொடுப்போம். கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற நிந்தையை மேன்மை என்று எண்ணினானாம். எபிரேயர் 11:26 கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற நிந்தை மேன்மை என்று எண்ணினான். பிலிப்பியர் 3வது அதிகாரம் 10-11வது வசனம் வாசிக்கலாமா? இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்திற்கு உள்ளாகி எப்படியாகிலும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கும் தகுதியாகும்படிக்கு. எதுக்காக இயேசுவை பின்பற்றோம்? இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும், பாடுகளோடு கூட ஐக்கியம், அவருடைய பாடுகளோடு நீங்களும் ஐக்கியப்படணும். அவரோடு கூட பாடுபட்டால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம். அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தில் நம்ம ஐக்கியப்படணும். உங்களுக்கு வருகிற பாடுகள், உபத்திரவங்களை நீங்க மேன்மை பாராட்டுங்க. பவுல் சொல்றார், என் பலவீனங்களை குறித்து நான் மேன்மை பாராட்டுகிறேன். அல்லேலூயா. கிறிஸ்துவின் நிமித்தம் மேன்மை பாராட்டுங்க. பவுல் அதான் சொல்லுகிறார் பிலிப்பியர் 3:11 அவருக்காக எல்லாவற்றையும், இந்த அறிவை அறிகிறதுக்கு தாங்க நான் எல்லாவற்றையும் நஷ்டம்னு குப்பன்னு விடுறேன். எதுக்கு? பிலிப்பியர் 3:10-11 இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அவரை அறிகிற அறிவுக்கு அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்துக்கு உள்ளாகணும். அவரோடு கூட மரிக்கணும். ஞானஸ்நானம் எடுக்கும்போது நம்மளை முக்குறாங்க. எதுக்கு? அவரோடு கூட இந்த உலகத்திற்கு நான் மரிக்கிறேன், இந்த உலகத்தின் காரியத்துக்கு நான் மரிக்கிறேன், உலகத்தின் பாவத்துக்கு மரிக்கிறேன், திரும்பத்துக்கு தலையில தூக்கி வச்சுக்கிறேன். அதுக்கா அவருடைய மரணத்தோடு கூட மரணத்துக்கு உள்ளாகணுமா? அவருடைய மரணத்துக்குள்ள நம்மள மரணம் ஆயிடணும். அல்லேலூயா சொல்லுவோமா? எப்படியாகிலும் மரித்தோரின் உயிர் தெழுறதுக்குள்ளே நான் தகுதியாகணும். ஒரே ஒரு நோக்கம்தான், கிறிஸ்து சிலுவை சுமந்ததுக்கு ஒரே ஒரு நோக்கம்தான். எப்படியாகிலும் நீ மரித்தோர்லேருந்து நீ உயிரோடு கூட எழும்பி அந்த உயிர் தெழுதலிலே அவரோடு கூட அவருடைய ராஜ்யத்தில் அவரோடு கூட அவரை துதிக்கும்படியாய் நீ ஓடி போகணும். இதுக்கு தாங்க பவுல் சொல்றார், எல்லாவற்றையும் நஷ்டமுக்கு போய் விட்டேன். 2 கப்பலுக்கு சொந்தக்காரர் என்று பவுலை சொல்லுகிறார்கள். பாருங்க, எல்லாத்தையும் நஷ்டமும் குப்பன்னு உதறிட்டாராம். பவுலை குறித்து சொல்லுகிறார்கள், அவருக்கு விரும்பத்தக்க ரூபமே கிடையாதான், குட்டையா இருப்பாராம், காலெல்லாம் வளைஞ்சு இருக்குமா, சரீரத்துல ஒரு முள் கொடுக்கப்பட்டு இருந்ததாம், சரீரமெல்லாம் புண்ணா இருக்குமா, யாரும் பார்த்தா அருவருப்பாங்களாம். அப்படிப்பட்ட பவுல் எல்லாத்தையும் நஷ்டமும் விட்டுட்டு அவ்வளவு நெருக்கத்திலையும் அவ்வளவு வழிகளிலும் வேதனைகளிலும் கிறிஸ்துவுக்காக தன்னை அர்ப்பணித்தார். ஏறக்குறைய 3 முறை 40 முறை அவர் அடிக்கப்பட்டார். கப்பல் சேதங்கள், பசி, பட்டினி, வியாதி, நிர்வாணம் எல்லாவற்றிலும் அவர் அடிக்கப்பட்டார். ஒரு பட்டணத்துக்குள்ள போறாரு, அடிச்சு தூக்கி எடுத்து செத்தவனை போல அடிச்சு தூக்கி பட்டணத்துக்கு வெளியே போட்டுறாங்க.
ஆனால் திரும்பவும் அதோடு கூட எழும்பி அவ்வளவு சரீர வேதனையிலையும், ஏற்கனவே அவருடைய சரீரமே அப்படி, அதில் அடியும் உதையும் வாங்கி நொறுக்கப்பட்டு திரும்பவும் அதோடு கூட எழும்பி பட்டணத்திற்குள்ளே போய் இயேசுவை குறித்து சொல்லுகிறார். இதற்காக தான் நாம் அழைக்கப்படுகிறோம். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு ஊழியம் செய்யும்படியாகத்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார். அந்த உண்மையுள்ள உத்தரவாதத்திற்கு கர்த்தர் உங்களை அழைக்கிறார். அவருக்கு உண்மையாக வாழும்படியாக, இனிமேல் வரும் பலன் மேல நோக்கமா இல்லாதபடி, அவருடைய கிறிஸ்துவின் நிமித்தம் நிந்தை அனுபவிக்கும்படியாய், அவமானத்தை ஏற்றுக்கொள்ளும்படியாய், அதன் நிமித்தம் கிறிஸ்துவை வெளிப்படுத்தும்படியாய், எவ்வளவு பாடு உபத்திரம் வந்தாலும் 1 பேதுரு 1:7 அந்த விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு வெளிப்படும் பொழுது கனமும் மகிமையும் புகழ்ச்சியும் உங்களுக்கு உண்டாக்கும். தேவ பிள்ளைகளை தேவன் சும்மா விட மாட்டார். அல்லேலூயா சொல்லுங்க. அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட வேண்டும். அதனால தான் பவுல் சொல்லுகிறார், கலாத்தியர் 6:14, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றை குறித்தும் நான் மேன்மை பாராட்ட மாட்டேன். வேறொன்றை நான் மேன்மை பாராட்டல, அவருடைய சிலுவை குறித்து மாத்திரமே நான் மேன்மை பாராட்டுகிறேன். அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையப்பட்டு இருக்கிறது. இந்த உலகத்திற்கு நான் சிலுவையில் அறையப்பட்டு இருக்கிறேன். இன்னைக்கு எத்தனை பேர் அதை சொல்ல முடியும்? இந்த உலகத்திற்கு நான் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன், இந்த உலகம் எனக்கு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது. ஒரு பெரிய பரிசுத்தவான் சொல்லி கொடுத்தாராம். அதை ஒரு சகோதரன் என்னோடு கூட சொன்னார், தினமும் இப்படி ஜெபிங்க என்று சொல்லி. இந்த உலகம் எனக்கு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது, நானும் இந்த உலகத்திற்கு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன். என் ஆவி ஆத்மா சரீரத்தை சிலுவையில் அறைகிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார். இப்படியே நாம் ஜெபிக்க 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 நாட்கள் போக போக போக, வருடங்கள் போக போக கிறிஸ்துவுடைய சாயல் நமக்குள்ளே வர ஆரம்பித்து விடும். கிறிஸ்துவை நாம் வெளிப்படுத்துகிறவர்களாய் மாறிவிடுவோம். கலாத்தியர் 5:24, கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையிலே அறைந்திருக்கிறார்கள். அவங்க தாங்க இயேசுவை பின்பற்ற முடியும். அவங்க தான் இயேசுவை பின்பற்ற முடியும். கடைசியாக இயேசுவை நீங்கள் பின்பற்ற வேண்டுமானால் நீங்கள் யாராக இருக்கணும் தெரியுமா? அவருடைய சீஷனாக இருக்க வேண்டும். ஒருத்தர் இயேசு கிட்ட வரான். மத்தேயு 8:19, ஒரு வேத பார்க்கன் ஒருவன் வரான். போதகரே, நீர் எங்கே போனாலும் நான் உம்மை பின்பற்றி வருவேன் என்கிறான். அவன் வந்து சொல்கிறான், ஆண்டவரே நீங்கள் எங்கே போனாலும், போதகரே நீங்கள் எங்கே போனாலும் நான் உன்னை பின்பற்றி விடுவேன். யார் கேட்கிறா? வேத பாரகன் கேட்கிறான். ஆண்டவருக்கு தெரியும் வந்து கேட்கறது நரின்னு தெரியும். அதனால தான் அவர் சொல்கிறாரு, 8:21 சொல்கிறாரு, நரிகளுக்கு குழி உண்டு, ஆகாயத்து பறவைகளுக்கு கூடு இருக்கு, ஆனால் மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடம் இல்லைன்ட்டாரு. பின்னாடி இன்னொருத்தன் கேட்குறான். அதே மத்தேயு 8:21 வாசித்து பாருங்கள். அவருடைய சீஷரில் ஒருவன் அவரை நோக்கி, ஆண்டவரே, முன்பு நான் போய் தகப்பனை அடக்கம் பண்ண எனக்கு உத்தரவு கொடும் என்றான். அவன் கேட்குறான், யார் அவன்? சீஷன். சீஷன் யார்? இயேசுவை பின்பற்றுகிறவன் சீஷன். அவன் கேட்குறான், ஆண்டவரே நான் போய் என் தகப்பனை அடக்கம் பண்ணிட்டு வரட்டும். இயேசு சொல்கிறார், மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், நீ என்னை பின்பற்றி வா. நீங்கள் வேத பாரகராக இயேசுவை பின்பற்ற விரும்பினால் அவர் சொல்லுவார், நரிகளுக்கு குழிகள் உண்டு, பறவைகளுக்கு கூடுகள் உண்டு, மனுஷகுமாரனுக்கு தலை சாய்க்க இடம் இல்லை. உனக்கு என்கிட்ட இடம் இல்லை, உனக்கு கதவு திறக்காது. என் நாமத்தினால் நீ அற்புதத்தை செய்யலாம், அடையாளங்களை செய்யலாம், தீர்க்க தரிசனங்களை செய்யலாம், கர்த்தாவே கர்த்தாவேன்னு கத்தலாம். ஆனால் அக்கிரம செய்யக்காரர்களே என்னை விட்டு அகன்று போங்க, உங்களுக்கு கதவு திறக்காது. ஆனால் இயேசுவை பின்பற்றுகிற சீஷனாய் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் அவர் சொல்லுவார், மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், நீ என் பின்னே வா. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உன்னை அழைக்கிறார். சகோதரனே உன்னை அழைக்கிறார். சகோதரியே உன்னை அழைக்கிறார். அம்மா அப்பா உங்களை அழைக்கிறார். தேவ பிள்ளையே உன்னை அழைக்கிறார். இன்றைக்கு மனம் திரும்புவோமா? ஆண்டவருடைய கரத்திலே நம்மை ஒப்பு கொடுப்போமா? மத்தேயு 8:22 மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும். ஏன் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும்? உலகத்தில் இருக்கிற ஜனங்கள் ஆத்துமாவிலே மரித்து போயிருக்கிறார்கள். இன்றைக்கு ஆதாம் பாவம் செய்தானோ அன்றைக்கு அந்த ஆத்துமா மரித்து போனது. வெளியே பார்க்க நடக்கிறார்கள், போகிறார்கள், வருகிறார்கள், எல்லாம் செய்கிறார்கள். ஆனால் உள்ளான ஆத்துமா மரித்து போயிருக்கிறது. ஆனால் மரித்து போனதை மரித்தோர் அடக்கம் பண்ணட்டும், நீ என்னை பின்பற்றி வா.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாக நீ என்னை பின்பற்றி வா. யார் சீஷர்கள்? மார்க் 3வது அதிகாரம் 14வது வசனம். அப்பொழுது அவர் 12 சீஷர்களை தெரிந்து கொண்டு தன்னோடு கூட இருக்கவும் பிரசங்கம் பண்ணும்படியாக தாம் அவர்களை அனுப்பவும். முதலாவது சீஷர்களை அவர் எதற்காக தெரிந்து கொள்ளுகிறார்? இந்த 12 பேரை கர்த்தர் எதற்காக தெரிந்து கொண்டார்? தன்னை பின்பற்றி வரும்படியாக, தன்னோடு கூட இருக்கும்படியாக. இயேசுவோடு கூட இருக்க வேண்டுங்க. இயேசுவோடு கூட இருக்க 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 ஒவ்வொரு நாளும் நாம் மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாகி கொண்டே இருக்கிறோம். கிறிஸ்துவின் சாயல் நமக்குள்ளே வர ஆரம்பித்து விடும். தேவ சமூகத்திலே நிற்க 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 தேவ பிரசன்னம் நம்ம மேலே இறங்க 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 என்ன நடக்கும் தெரியுமா? அந்த வெளிச்சம் பிரகாசிக்க ஆரம்பித்து விடும். அதனாலதான் இயேசு சொன்னார் சீஷர்களை பார்த்து, நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். ஒரு சூரியனை பார்த்து சந்திரன் பார்க்க பார்க்க அந்த வெளிச்சத்தை வாங்கி எப்படி ரிஃப்ளெக்ஷன் பண்ணுகிறதோ, எப்படி வெளிச்சம் கொடுக்கிறதோ, அதை போல இயேசுவின் முன்பாக நீங்கள் நிற்க நிற்க நிற்க, இயேசுவை பார்க்க பார்க்க பார்க்க, வேதத்திலே இயேசுவை தேட தேட, சிலுவையின் முன்பாக நீங்க நிற்க நிற்க நிற்க, அந்த சிலுவையின் வெளிச்சம் உங்கள் மேல் பட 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 நீங்கள் இயேசுவுக்காய் எழும்பி உலகத்தில் அந்த எந்த மனுஷனை பிரகாசிப்பிக்கிற அந்த மெய்யான ஒளியாகிய இயேசுவை இந்த உலகத்திற்கு வெளிச்சமாய் கொடுக்கிறவர்களாய் மாறுவீர்கள். இந்த சூரிய கிரகணம் அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லென்ஸை வச்சுட்டு கீழே பேப்பர் வச்சு, சின்ன பிள்ளைங்க நாங்கள் விளையாட்டாக செய்வோம், பேப்பரை வச்சுட்டு அந்த லென்ஸை வச்சுட்டு அப்படியே நேராக பிடிக்கிறது. அந்த கதிர்கள் அப்படியே அந்த லென்ஸில் பட்டு அது உள்ளே படும்போது அந்த பேப்பர் அப்படி தீப்பிடித்து எரியும். தேவஜனமே, இயேசுவுக்கு முன்னாடி நீ நின்றுட்டேன்னா தீப்பிடிச்சு எரிஞ்சு தான் ஆகணும், நீ பிரகாசிச்சு தான் ஆகணும். இதுதான் நம்முடைய தலையெழுத்து. கர்த்தருக்குள்ள வர்றவங்க உலகத்தில் அந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி. அவர் முன்னாடி வந்து நின்றுட்டானா போதும், பிரகாசிப்புப்பாங்க. சகே என்ற ஒரு மனுஷன் அங்கே மரத்தில் உட்கார்ந்து இருக்கிறான். இயேசுவை பார்க்கணுன்னு ஆசை. பாருங்க, அவனுக்கு வேற ஆசை இல்லை. அவன் பெரிய கள்ளன், ஆயக்காரன், வரி வசூலிக்கிறவன், அநியாயமாக வட்டி வாங்குறவன், சொத்து சேர்த்து வச்சிருக்கிறவன், குவியல் குவியலாக வச்சிருக்கிறான். அவனுக்கு ஆசையை பாருங்க, இயேசுவை நான் பார்க்கணும், இயேசுவை பார்க்கணும். இயேசுவே அவன் விசுவாசத்தை பார்த்துட்டு இயேசுவே அண்ணாந்து பார்க்கிறார். அப்படிப்பட்ட வாழ்க்கை இன்றைக்கு நமக்கு இருக்கிறதா? இயேசு நம்ம அண்ணாந்து பார்க்க முடியுமா? பார்க்க வைப்போமா அவரை? பெருவாடுள்ள ஸ்திரீ பாருங்க, இயேசுவை பின்னாக திரும்பி பார்க்க வைக்கிறா. என்கிட்ட இந்த வல்லமை புறப்பட்டதே, அவ திரும்பி பார்க்க வைக்கிறா இயேசுவை. அல்லேலூயா. 100க்கு அதிபதியான விசுவாசத்தை பார்த்து இயேசு ஆச்சரியப்படுகிறார். பிசாசுகளை துரத்தி விட்டு வந்த சீஷர்களை பார்த்து அவர் ஆவியிலே களி கூறுகிறார். உங்க நாமம் இயேசு பரலோகத்தில் எழுதப்பட்டதை குறித்து சந்தோஷப்படுங்கள் அவங்க கிட்ட சொன்னாலும் மின்னலை போல சாத்தான் கீழே விளக்கண்டேன்னு சொல்லிட்டு அவர் ஆவியில களி கூறுகிறார். என் பிள்ளைங்க பிசாசை துரத்திட்டு வர்றாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவை பின்பற்றும் பொழுது இயேசுவை அப்படியே வெளிப்படுத்துவோம். உங்களை காண்பவர்கள் இயேசுவை காண்பார்கள். உங்களை காண்பவர்கள் இயேசுவை காண்பார்கள். அவரோடு கூட நீங்கள் இருக்க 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 அவரை வெளிப்படுத்த ஆரம்பித்து விடுவீர்கள். தானாக வெளிப்படுவோம். ஒரு நாளில் ரேஷன் கடைக்கு நான் போயிருந்தேன். 3 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அந்த ரேஷன் கார்டை எப்படி புதுப்பிக்கணும், இல்லைன்னா அது டெட் ஆகிடும். அதனால் அதை புதுப்பிக்கணும். அதுக்காக வேறு வழியில் நான் எப்பயுமே ரேஷன் கடைக்கு நான் போக மாட்டேன். ஆனால் அன்றைக்கு வேறு வழியில் நான் தான் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால் ரேஷன் கடைக்கு நான் போகிறேன். நான் போகிற நோக்கம் ரேஷன் கடையில் ரேஷனை வாங்கி இந்த கார்டில் பதிஞ்சிட்டு வந்துடணும், அவ்வளோதான். அப்போ எனக்கு இந்த பின்னாடி முதுகு வலி பயங்கரமான வலி இருக்கும், பேக் பெயின் பயங்கரமான வலி இருக்கும். ஒரு பெரிய பெல்ட் கட்டியிருப்பேன். வேறு வழியில் அன்றைக்கு நான் தான் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. போய் நிற்கிறேன், கியூ வரிசை நிற்கிது. போய் என்னால் அந்த வரிசையில் நிற்க முடியல, ஏன்னா தனியாக நிற்க முடியாது, எனக்கு இடுப்பு வலி பயங்கரமான வலி. அப்போ எனக்கு முன்பாக நின்றவங்க பக்கத்தில் மூடைகள் அடுக்கி வைத்திருந்தது. அப்போ எனக்கு முன்பாக நிற்கிறவங்க கிட்ட நான் சொன்னேன், ஏன் வரிசை வர்ற வரைக்கும் நான் இந்த பக்கமாக சாஞ்சி நான் நிற்கிறேன், எனக்கு முடியல, இடுப்பு ரொம்ப வலிக்குது, நான் சாஞ்சி நிற்கிறேன், நீங்கள் எல்லாம் போங்க, நான் கரெக்டாக நான் நின்ற இடம் வரும்பொழுது நான் போய் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே சரிங்க நீங்கள் நில்லுங்கன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு பின்னாடி எனக்கு முன்பாக ஒரு 7-8 பேர் நிற்கிறாங்க. அவங்க போயிட்டே இருக்கிறாங்க. எனக்கு பின்னாடி வர வேண்டிய சகோதரி, நான் என்னுடைய வருஷம் வரும்போது எனக்கு பின்னாடி வர வேண்டிய சகோதரி அவங்க என்கிட்ட அப்படி நெருங்கி இப்போ வராங்க. என்னை வந்து இப்படி தொட்டது தாங்க, வந்து இப்படி என்னை உரசுனாங்க. கர்த்தருடைய நாம மகிமைக்காக சொல்லுகிறேன், என்னுடைய பேர் பெருமைக்காக அல்ல. நான் யார் என்று எனக்கு தெரியும். இது கிருபை, வேறொன்றும் இல்லை.
அப்போது நான் அங்கே போய் நான் நிற்கிறேன். அந்த சகோதரி தெரியாமல் என்னை வந்து இப்படி மேலே வந்து உரசுன உடனே என்ன நடந்து தெரியுமா, அப்படியே மயங்கி விழுந்தாங்க. எனக்கு ஒன்றும் புரியல, ஏன் இப்படி இவங்க மயங்கி விழுகிறாங்க, ஐயோ உங்களுக்கு என்னமோ ஆயிடுச்சு. நான் அப்படி தான் நினச்சேன், ஐயோ உங்களுக்கு என்னமோ ஆயிடுச்சு. திடீர்னு அவங்க சொன்னாங்க, அவங்க இந்த மாதிரிலாம் கூட வந்தவங்க சொல்கிறாங்க, அவங்க இப்படிலாம் மயங்கி விழுந்தது ஒரு நாளுமே மயங்கி விழுந்ததில்லை, ஆரோக்கியமான லேடி அவங்க, இப்படி மயங்கி விழுந்தாங்க. ஐயோ எனக்கு ஒன்றும் தெரியல. அவங்க பதறாங்க, நாங்கள் பதறோம், இவங்க மயங்கி விழுந்துட்டாங்களே என்று சொல்லி பதறுகிறோம். அப்போ உடனே அந்த உள்ளே இருந்த ஆவி ஆட ஆரம்பித்து விட்டது, உள்ளே இருந்த அசுத்தாவி ஆட ஆரம்பித்து விட்டது. எனக்கு அப்புறம்தான் புரிந்தது, நமக்குள்ள இருந்து பிரசன்னம் அவர்களை தொட்டு விட்டது என்று சொல்லி. ஒரு முறை பிரகாசிக்கிற ஒரு தேவனுடைய ஊழியக்காரர் வந்திருந்தார். கூட்டங்கள்னா எனக்கு முன்பாக இருப்பது ரொம்ப பிடிக்கும். ஆண்டவருடைய பிரசனத்துக்கு அருகே இருக்கணும். அந்த ஊழியக்காரங்களுடைய பிரசனம், ஆண்டவர் அந்த இடத்த எனக்கு என்ன ஊழியக்காரங்க நின்று அவங்க நிற்கல, இயேசு நிற்கிறார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன், நான் பார்த்திருக்கிறேன், ருசித்து இருக்கிறேன். ஆனால் அந்த பிரசனத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக உட்கார்ந்துருக்கிறோம். திடீரென்று அந்த மேடையிலிருந்து பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்த அந்த பெரிய ஊழியக்காரர் திடீரென்று என்னை பார்த்து கையை நீட்டு சொல்லுகிறார், உங்ககிட்ட இருந்து ஒரு ஒளி எனக்கு வந்து தாக்குது, உங்ககிட்ட இருக்கிற வெளிச்சம் அந்த ஒளி நேராக என் மேலே வந்து எனக்கு அந்த வெளிச்சம் என் மேலே உதிக்கு நிற்க முடியல. அபிஷேகம். ஹல்லேலூயா, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு பெரிய டிபிஎம் ஊழியக்காரர் காரில் போய்கிட்டு இருக்காங்க. நான் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு விட போய்கிட்டு இருக்கேன். அந்த இடத்துல அவர் திடீர்னு பார்த்துட்டு காரை நிப்பாட்டிட்டு அந்த சகோதரிக்குள்ளேருந்து ஒரு ஒளி இங்கே வருகிறது. யார் அவங்க? கூப்பிட்டு விசாரித்தார்கள். ஹல்லேலூயா, தேவ நாமம் மகிமைப்படுவதாக. தேவ ஜனமே, நமக்குள்ளேருந்து கிறிஸ்துவின் ஒளி பிரகாசிக்க வேண்டும். கிறிஸ்துவானவர் மகிமையின் ரகசியமாய் நமக்குள்ளே தங்கி இருக்கிறார். கொலோசியர் 1:27. அந்த இயேசு கிறிஸ்து வெளிப்பட வேண்டும், அந்த வெளிச்சம் உலகத்திற்கு காட்ட வேண்டும். இதற்காகத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? சீஷர்களை பார்த்து, நீங்கள் சீஷர்களை ஆண்டவரை பின்பற்றுவீர்கள் ஆனால் கர்த்தர் கடைசியாக ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? மத்தேயு 28:19-20 வாசித்து பாருங்கள். புறப்பட்டு போங்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் இப்பொழுது சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் எதற்காக? ஆகையால்னா என்ன? அதுக்கு முன்னாடி ஆண்டவர் உயிர் தெழுந்து இப்போ சீஷர்கிட்ட சொல்றார், வானத்தின் மேலும் பூமியின் மேலும் சகல அதிகாரங்களும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் என்று தமிழ்ல இருக்கிறது. ஆனால் எபிரேய பாஷையில சொல்றாங்க, ஆகையால் இல்ல, எனக்கு எல்லா அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அந்த அதிகாரங்களை நான் உங்களுக்கு தருகிறேன். ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜனங்களையும், ஆல் நேஷன்ஸ், எல்லாரையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் கை கொள்ளும்படி செய்யுங்கள். சீஷர்கள் கீழ்ப்படிந்தார்கள். இயேசு சொல்வதற்கெல்லாம் சீஷர்கள் கீழ்ப்படிந்தார்கள். சீஷன் யார் தெரியுமா? இயேசு சொல்லுகிறதை கேட்டு அப்படியே கீழ்ப்படுகிறவன் சீஷன். மேல் அறையிலே போய் ஆண்டவர் சொன்னார், எருசலேமிலே போய் நீங்கள் காத்திருங்கள். கீழ்ப்படிந்து 120 பேரும் போனார்கள். ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே கூடியிருந்தார்கள். அக்கினியின் மழை அங்கு ஊற்றப்பட்டது, அக்கினி நாவுகள் பிரிந்தது, பலத்த காற்று அடித்தது, இடி முழக்கம் உண்டானது. ஒரே பிரசங்கத்திலே 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். எங்க பார்த்தாலும் சுவிசேஷ கூட்டம், நற்செய்தி கூட்டம், அபிஷேக கூட்டம். என்றைக்கோ இந்தியா முழுவதும் ரட்சிக்கப்பட்டு இருக்க வேண்டும். ஏன் இல்லை? இயேசுவின் சீஷர்களாக இன்றைக்கு நாம் இல்லை. அவர் சொல்லுகிறதை கேட்கிறவர்களாக இல்லை, அதற்கு கீழ்ப்படுகிறவர்களாக இல்லை, உலகத்தை வெறுக்கிறவர்களாக இல்லை, ஆண்டவருக்காக விட வேண்டியவர்களை விடுகிறவர்களாக நாம் இல்லை. அவர் புறப்பட்டு போங்கள் என்று சொல்லும் பொழுது புறப்பட்டு போகிறவர்களாக நாம் இல்லை. ஆகவே இந்த நிமிஷம் நம்முடைய தலைகளை நாம் தாழ்த்துவோம், ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவர் உங்களை அழைக்கிறார், இயேசு உங்களை அழைக்கிறார். நீங்கள் மீன் பிடிக்கிறவங்களாக இருக்கலாம், சாதாரணமான ஆளாக இருக்கலாம், ஒரு சின்ன வேலை செய்து கொண்டு இருக்கிறவர்களாக இருக்கலாம், எந்த தொழில் செய்கிறவர்களாகவும் இருக்கலாம், நீங்கள் படித்தவர்களாக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவரை பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி, எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியான கிறிஸ்துவானவர் இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். என்னை பின்பற்றி வாருங்கள். எதற்காக? இயேசுவுக்காக சிலுவை சுமக்க, தன்னைத்தானே வெறுத்து சிலுவை சுமக்க, உலகத்திற்கு இயேசுவை காட்ட, அந்த சிலுவையின் மேன்மையை போதிக்க, சிலுவையில் இருக்கிறதான ஐஸ்வர்யத்தை, ஆசீர்வாதங்களை, ஆண்டவருடைய அந்த மகா பெரிய மேன்மையை சொல்ல, உயிர்த்தெழுதலை பங்கு உள்ளவர்கள் ஆக்க கர்த்தர் இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். அவருடைய கரத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய மகா பெரிய தயவுக்காக, கிருபைக்காக
உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களை தாழ்த்துகிறோம் ஐயா. அப்பா, அப்பிரயோஜனமான ஊழியக்காரியா நீர் என்ன சொல்ல சொன்னீரோ அதை மாத்திரமே சொல்லும்படி ஆண்டவரே நீர் எனக்கு கிருபை கொடுத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு ஜனங்களும் மனம் திரும்ப வேண்டும் ராஜா, மனம் திரும்ப வேண்டும் ஆண்டவரே. மனம் திரும்புங்கள் என்று கிறிஸ்தவ ஜனங்களை இன்றைக்கு கர்த்தர் அழைக்கிறீரப்பா. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்தில் இருக்கிறது என்று அழைக்கிறீர் ஆண்டவரே. என்னை பின்பற்றி வாருங்கள், நான் உங்களை மனுஷர்களை பிடிக்கிறவர் ஆக்குவேன் என்று அழைக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய அழைப்புக்கு பாத்திரவான்களாக நடந்து கொள்ளும்படி எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறார் ராஜா. உமக்காக எல்லாவற்றையும் நஷ்டமும் என்று குப்பையும் என்று தள்ளி விடுகிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு தேவையெல்லாம் நீங்க தான் டாடி. அப்பா, உம்மை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும், சிலுவை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டும் தகப்பனே. உலகம் முழுவதும் ஆண்டவரை நாங்கள் வெளிச்சமாக இருக்க வேண்டும், கிறிஸ்துவை பிரகாசிப்பிக்கிற வெளிச்சமாக நாங்கள் இருக்க வேண்டும் அப்பா. அதற்காக எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொரு ஜனங்களையும் ஆசீர்வதியும், அவர்களுடைய தேவைகளை சந்தியும் தகப்பனே. உமக்கு சாட்சிகளாக நிறுத்தும் ஆண்டவரே. உமக்காக அனுப்பப்படுகிறவர்களா எங்களை மாற்றும். அப்போஸ்தலர் என்றால் அனுப்பப்படுகிறவர்களாக நாங்கள் புறப்பட்டு போய் சகல ஜனங்களையும் ஜாதிகளையும் சகல நேஷன்ஸையும் உமக்கு சீஷர்களாக்கும்படியாய் அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து எங்களை நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.